Agri Tech Tamil. இந்த சேனல்ல உங்க பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்றதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீடைல் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 1035 டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, டிராக்டரோட கண்டிஷனு, டிராக்டரோட ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் உங்களுக்கு லோ பட்ஜெட் டிராக்டர் இதேமாரி வேணும்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட காண்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த 1035 டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2007 மாடலுங்க. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு, ரீடயருங்க, 13 சைஸ் டயருங்க. ஒரு 50 பைசா பட்டன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30 பைசா பட்டன் இருக்குங்க. டிராக்டரோட பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. நல்லா தெளிவான வண்டிங்க. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா பெட்டிங் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பெட்டிங் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதேமாரி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பரு நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,40,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். காண்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.